பிரியமானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதமும் நிறைவாழ்வும் உங்களுடைய வாழ்விலே நிறைவாய் உண்டாவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. உங்கள் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவர் உங்களை வழி நடத்துவாராக. இந்த நாளின் தியானத்திற்கென்று நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் 63ஆம் சங்கீதம் 8வது வசனம். என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது, உமது வலதுகரம் என்னை தாங்குகிறது என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா யூதாவின் வனாந்தரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறதான காரியம், உங்களுடைய ஆத்துமா ஆண்டவரை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கும் போது அவருடைய வலதுகரம் நம்மை தாங்குகிறதா இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளிலே அவருடைய கரத்தினால தேவனாகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் தாங்குவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்படி தாங்குகிறாரா என்று சொன்னால், அவருடைய வலது கரத்தினால நம்மை தாங்கி ஏந்தி அவர் வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். வசனம் இப்படியா சொல்லுகிறது, இனிமேலும் நான் உன்னை தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிறதான ஆசீர்வாதமான வார்த்தை, உங்களுடைய ஆத்துமா ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கும் போது அவருடைய வலது கரத்தினால் உங்களை தாங்குகிறவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் இந்த நாளில் யோசித்து கொண்டிருக்கிறீங்களா, ஐயா யார் என்னை தாங்குவாங்க, எனக்கு யார் உதவி செய்வாங்க, எனக்கு உதவுறதுக்கு யாருமே இல்லையே, என்னுடைய சூழ்நிலைகளை பார்க்கும்போது எனக்கு யார் என் கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறீங்களா? யாரையாவது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவருடைய வலதுகரம் உங்களை தாங்குகிறது என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அன்றைக்கு தாவீதை தாங்கின ஆண்டவர் உங்களையும் தாங்குவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த வசனத்தை விசுவாசிங்க. ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராக தாவீது கேட்டதை போல நீங்களும் கேளுங்க. ஆண்டவரே, என்னுடைய ஆத்துமா உம்மை பற்றி கொண்டிருக்கும் போது உமது வலதுகரம் என்னை தாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது அவருடைய வலதுகரத்தினால உங்களை தாங்குவதை, ஏந்துவதை, சுமப்பதை, தப்புவிப்பதை நிச்சயமாக உங்களால் உணர முடியும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி என்னுடைய ஆத்துமா கர்த்தரை சார்ந்து இருக்கும்போது ஆண்டவர் தம்முடைய வலதுகரத்தினால் என்னை தாங்குகிறார் என்கிறதான வசனத்தின்படி ஆண்டவர், அருமையான பிள்ளைகள் உம்மை சார்ந்திருக்க உம்முடைய வலதுகரத்தினால் தாங்கப்பட இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன், ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தேங்க்யூ. காட் பிளஸ் யூ. ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்புங்க, விசுவாசிங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.